Hello students, this is SS Hamid. Welcome to Hamid Padasalai YouTube channel. Now we are going to discuss about sum number 7 from exercise 2.4. Sum number 7 enna kuduthukana show that subdivision number 1 okayla 2 plus I root 3 whole power 10 minus 2 minus I root 3 whole power 10 is purely imaginary. Subdivision number 2 19 minus 7i divided by 9 plus I whole power 12 plus 20 minus 5i divided by 7 minus 6i whole power 12 is a real. Appdi solli nam prove pannom. So first of all we are going to prove the subdivision number 1. Okayla subdivision number 1 ipo enna solirukan purely imaginary appdi irukan. Appo purely imaginary appadina z is equal to minus z bar adana properties. So idu neenga prove pannitinga appadina idu purely imaginary nu artham appdi thana. Appo first of all we are going to write proof. Let z is equal to enna kuduthana adu z nu vechirunga 2 plus I root 3 whole power 10 minus 2 minus I root 3 whole power 10 seringla. Ipo z bar is equal to enna seiy poringa na 2 plus I root 3 whole power 10 minus 2 minus I root 3 whole power 10 by z bar nala idu ellame bar. Okay, la bar na enna artha z bar na conjugate of the z. Ipo conjugate of the z we have to find out. Okay, la ipo idu properties onnu irukke enna na z bar z1 plus z2 bar is equal to z1 bar plus z2 bar. Already I told you na. So idu z1 minus z2 appo enna pannuvinga idu appadina z bar is equal to 2 plus I root 3 whole power 10 bar minus 2 minus I root 3 whole power 10 bar. Okay, இப்ப என்ன ஆகும் அப்படினா இதுளுடைய கான்ஜுகேட் என்ன வரும் 2 minus I root 3 whole power 10 minus இது 2 plus I root 3 whole power 10 இதுளுடைய கான்ஜுகேட் மைனஸ்ல இருக்கு இங்க பிளஸ்ல இருக்கு இங்க மைனஸ் ஆகுங்க இங்க மைனஸ் இருக்கு இங்க பிளஸ் ஆகிருங்க சரிங்களா. சோ நெக்ஸ்ட் இப்ப என்ன பண்ண போறீங்க அப்படினா இந்த மைனஸ் வெளிய எடுங்க மைனஸ் நீங்க வெளிய எடுத்தீங்கனா இந்த ஏரியா பாசிட்டிவ் ஆயிடும் இல்லையா. சோ 2 plus I root 3 whole power 10 ஓகே இது மைனஸ் ஆயிடும் ஓகேங்களா மைனஸ் 2 minus I root 3 whole power 10. சோ இத பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது பாத்தீங்கனா இது நீங்க z ஆ எடுத்தீங்களா 2 plus I root 3 whole power 10 minus 2 plus I root 3 होल पोटन माइनस है 2 माइनस आई रूट 3 होल पोटन इंगर इज़ट आड़ थी इंगला. सो दैट्स व्हाई वी हैव टू पुट इट द इज़ट. अब इज़ट बार इज़ इक्वल टू माइनस इज़ट द माइनस इंग वंद अब ना इज़ट इज़ इक्वल टू माइनस इज़ट बार नम प्रूव पनिया जा प्यूरली इमेजिनरी की इदाना प्रॉपर्टीज. सो 2 प्लस आई रूट 3 होल पावर 10 माइनस 2 माइनस आई रूट 3 all power 10 is a imaginary hence proved. Subdivision number 2 enna kuduthirukanga appdin paathinga appdinaaga 19 minus 7i 19 minus 7i 19 minus 7i divided by 9 plus i 9 plus i whole power 12 plus 20 minus 5i 20 minus 5i 20 minus 5i divided by 7 minus 6i 7 minus 6i whole power 12 is real is a real அப்படிங்கறது. இப்ப ரியலா இருக்கணும் அப்படினா என்னது ஃபார்முலா ப்ராப்பர்ட்டிஸ் காம்ப்ளெக்ஸ் நம்பரோட ப்ராப்பர்ட்டிஸ் ரியலா இருக்கணும் அப்படினா z is equal to z bar சரிங்களா. இப்ப let z is equal to கொடுத்தத அப்படியே எழுதுங்க 19 minus 7i divided by 9 plus i whole power 12 plus 20 minus 5i divided by 7 minus 6i whole power 12. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படினா the 19 minus 7i divided by 9 plus i
20-5i divided by 7-6i இதனுடைய வேல்யூ நமக்கு தெரியணும். ஏன்னா அந்த வேல்யூவை நம்ம 1/1 கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்ச பிறகு இதில் போய் அப்ளை பண்ணுவோம் இசட்ல. ஓகே இங்கே வாங்க. இப்போ 19-7i divided by 9+i இதனுடைய வேல்யூ என்ன அப்படின்னா, கீழே என்ன டினாமினேட்டர் என்ன இருக்குது, ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குது, அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பருடைய காஞ்சி கண்டை எடுத்து மேலும் கீழும் பெருக்குங்க. அப்போ 19-7i divided by 9+i இதனுடைய காஞ்சி டினாமினேட்டரில் காஞ்சி கேட்டு 9-i divided by 9-i இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். 19 × 9 81 8 9 9 8 17 171. ஓகே 19-7i -19i. ஸோ நெக்ஸ்ட்டு 7 × 9 -63i ஓகேங்களா. அடுத்து 7 × 7i -± ஸோ 7i² ரைட்டா 7i² டிவைடட் பை விச் ஒன் a+b a-b 9+i 9-i அப்போ ஏ ஸ்கோர்டு 9² -i² ஸோ ஈக்குவல் டு 171. ரியல் பார்ட் என்ன, 7i² i² -1 அப்போ -7 இதை கூட்டிங்கன்னா -19i -63i எவ்வளோ வரும், 3+9 2 ரைட்டுங்களா, 2 மீதி 1 2 8 82i -82i டிவைடட் பை 81 -i² வேல்யூ வந்து எவ்வளோ வரும் அப்படின்னாக்கா உனக்கு -1 சரிங்க. இப்போ நெக்ஸ்ட்டு 71 7 போச்சு அப்படின்னா 11 7 போச்சுன்னா 4 ஸோ 16 164 -82i டிவைடட் பை இங்கே -± ++1 ஸோ கீழே 82 அப்போது 19-7i டிவைடட் பை 9+iயோட வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 82 இருக்குது, 82 வெளியே எடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா 2-i டிவைடட் பை 82. ஸோ இந்த 82 கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 2-i இஸ் த வேல்யூ ஆஃப் 19-7i டிவைடட் பை 9+i ஓகே. நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி விச் ஒன்னா 20-5i 20-5i டிவைடட் பை 7-6i 7-6i இதனுடைய வேல்யூ நமக்கு தெரியணும். அதனால் டினாமினேட்டரில் ஒரு காம்ப்ளெக்ஸ் நம்பர் இருக்குது, அந்த காம்ப்ளெக்ஸ் நம்பருடைய காஞ்சுகேட் வேல்யூ எடுங்க, எடுத்து அதை நியூமரேட்டர் அண்ட் டினாமினேட்டரை மல்டிப்ளை பண்ணுங்கள். 20-5i டிவைடட் பை 7-6i இதனுடைய காஞ்சுகேட் பார்த்தீங்கன்னா 7+6i டிவைடட் பை 7+6i இதை நமக்கு மேலே மல்டிப்ளை பண்ணால் 20 × 7 = 140 ஓகே 20 × 6 + 1 = 12 120i அடுத்து -5i × 7 ஹவ் மச் -35i இங்கே பார்த்தீங்கன்னா -5 × 6 = 30i² ஓகேங்களா 30i² டிவைடட் பை a-b a+b அப்போ a² - b² அப்போ 7² - 6i இந்த ஹோல் ஸ்கொயர். இப்போ 140 ரியல் பார்ட்டை மட்டும் கொடுங்க, 140 -30i² -1 ஸோ -2 - +30 ரைட்டா +30 இப்போ 120 × 35 கழிங்க, 120 × 35 கழிச்சிங்க அப்படின்னா என்ன வரும், 10 × 5 போச்சுன்னா 5 இங்கே 11 × 3 போச்சுன்னா 8 11 × 3 போச்சுன்னா 8 ஸோ +85i டிவைடட் பை 49 - 36i² 36i² சரிங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இது ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா 170 + 85i டிவைடட் பை இங்கே -36 இங்கே -i² - -1 ஸோ -2 - +1 ஆயிரும் 49 × 36 இப்போ 85 காமனை வெளியிடுங்க, எடுத்துட்டீங்க அப்படின்னா 85 × 2 = 170 இல்லை, அப்போ 2+i டிவைடட் பை இதை கூட்டுங்க 9 × 6 = 15 மீதி 1 × 5 × 5 = 3 = 8 85 இந்த 85 இந்த 85 கட் பண்ணிங்கன்னா 2+i திஸ் இஸ் த ஆன்சர் ஃபார் 20-5i டிவைடட் பை 7-6i ஓகேங்களா. 20-5i
7 minus 6 is i, what a value that 2 plus i. Ippon, z lo poi in the value apply panni vedaan. So what is the z? Z is equal to, z is equal to 19 minus 7 i divided by 9 plus i in the whole square. Liya? Aba 19 minus 7 i by 9 plus i note a value 2 minus i in the whole 12. அடுத்து plus 20 minus 5i divided by 7 minus 6i. அதனுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா 2 plus i whole power 12. This is the z. இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா z பாரோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? z பாரோட வேல்யூ என்ன அப்படின்னா இதுதான் 20 minus i இந்த ஹோல் பவர் 12 plus 20 plus i இந்த ஹோல் பவர் 12. ஓகேங்களா? இப்போ z1 plus z2 இது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ். என்ன செய்வீங்க? z1 பார் பிளஸ் z2 பார். ஓகே, இது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ். அப்ப நான் என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்ப z பார் இஸ் ஈக்குவல் டு z1 பார் பிளஸ் z2 பார். அப்ப 20 மைனஸ் i இந்த ஹோல் பவர், சாரி 2 minus i ஹோல் பவர் 12 பார் பிளஸ் 2 பிளஸ் i 12 பார். சரிங்களா? இப்போ நீங்க என்ன செய்வீங்க? இதனுடைய கான்ஜுகேட் என்ன வரும்? 2 பிளஸ் i ஹோல் பவர் 12 பிளஸ் 2 மைனஸ் i ஹோல் பவர் 12. அப்போ z பார் இஸ் ஈக்குவல் டு வாட் இஸ் திஸ் திஸ் இஸ் த z. நோ, z என்ன வச்சீங்க? 20 மைனஸ் i இந்த ஹோல் ஸ்கொயர் பிளஸ் 2 மைனஸ் i இந்த ஹோல் பவர் 12 பிளஸ் 2 பிளஸ் i ஹோல் பவர் 12. தட் இஸ் கால்டு z. நோ, ஸோ அதே z தான் இங்கே பாருங்க. 2 minus i whole power 12 plus 2 plus i whole power 12. This is called what is that? Z. அப்போ z is equal to z bar. அப்போ z is equal to z bar னா என்னது? This is real. ஓகேங்களா? Real. So proof பண்ணியாச்சா? Thank you.